ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சாயங்காலம் நம்ம வீட்டில் வர காஃபி வச்சு அதுக்கு பன்னு ஸ்நாக்ஸ் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இது பெரிய பாப்பாவுக்கு, இது சின்ன பாப்பாவுக்கு, இது என்னோடய ஹஸ்பண்டுக்கு, இது எனக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், 4 பேர்த்துக்கும் 4 பன்னு இருக்குது. உங்கள் வீட்டில் சாயங்காலம் என்ன குடிப்பீங்க? டீ, காஃபி, ஹார்லிக்ஸ், பூஸ்ட் என்ன குடிப்பீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கு ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.